செகண்ட் டே லஞ்ச் பாக்ஸ்க்கு தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வந்து பண்ணியிருந்தேன். திரும்பவும் 2 நாளாக கோயம்புத்தூரில் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேருந்தே தூறல் வந்து விழுந்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்குது. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு வந்து இந்த பக்கம் வந்து தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காவை நல்லா துருவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுந்த பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கணும். இந்த டயத்தில் வந்து போடுறதுக்கு வந்து மறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு திரும்ப வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் வேறு இதில். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு திருவி வச்சிருந்த தேங்காய் பெருங்காயத்தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிட்டோம்னாக்க ஒரு 5 நிமிஷத்தில் வந்து தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் வந்து போட்டு வச்சிட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆப்பிள் அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் வந்துட்டு வச்சு விட்டுருந்தேன். ஆப்பிள் வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் சாட் மசாலா வந்து தூவி வந்துட்டு வச்சுருந்தேன். அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இன்றைக்கி ராகி கூழ் தான் வந்துட்டு பண்ணியிருந்தேன். ராகி கூழ் வந்து தம்பி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளம்பிட்டாரு.